அனைவருக்கும் எனது 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுமார் ஒரு வருட காலமாக நமது ஒசூர் பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளார். ஏனென்றால் இந்த ரயில்வே பாலம் வேலை நடைபெறுவதால் நீண்ட கால தாமதமாகிவிட்டது. உண்மையான சுதந்திர தினம் இந்த பகுதி மக்களுக்கு இன்றுதான். இந்த பகுதி மக்கள் மட்டுமில்லை, ஒசூர் பகுதி மக்கள் எல்லோருக்கும் இன்றுதான் உண்மையான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. Sweet one. बनेंगे சரி மணி ನೀರಾಗಿ ಬಿಡಿಗೆ